Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஹெல்தியான ஒரு ஸ்நாக் ஆர் பிரேக்ஃபாஸ்டா நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பச்சை பயிறு புட்டு எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். புட்டு செய்கிறதுக்கு பச்சை பயிரை ஒரு 8 hours பிஃபோரே தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 8 hours மேலேயே அடித்து அதனால் பார்த்திங்கன்னா லேசாக முளை விடக்கூட ஆரம்பிச்சிடுச்சு. இதில் பாதி நான் ஸ்ப்ரவுட்ஸ்க்கு எடுத்து வச்சுட்டு மீதியை நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வர போகிறோம். அரை கப் அளவுக்கு பச்சை பயிரை ஊற வச்சுருந்தேன். அதில் 1/4 கப் அளவுக்கு பச்சை பயிரை எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது ஊற வச்ச தண்ணியே சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. 1/4 கிளாஸ்க்கும் கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். நிறைய தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம இட்லியாக சுட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு நான் இட்லி தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சைப்பயிறு புட்டை பார்த்திங்கன்னா நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்குக்கும் கொடுக்கலாம், இல்லாட்டி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது தோலெல்லாம் எடுக்காமல் நம்ம அப்படியே சேர்த்து அரைச்சதுனால அதில் இருக்க நியூட்ரிஷியஸ் அப்புறம் விட்டமின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். நம்ம ஆவியில் வேக வைக்கிறதுனால அந்த சத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு முழுமையாக கிடைச்சிரும். இப்போது எல்லாத்தையும் இட்லி தட்டில் சேர்த்துட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இட்லி சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற விட்டுடலாம். இப்போது இட்லியை எடுத்துட்டேன். பாருங்கள், இட்லி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நல்ல சாஃப்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருந்துச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டு உதிர்த்துக்கலாம். நல்லா ஆற விட்டுட்ட பிறகு தான் உதிர்க்கணும். நம்ம இட்லி உப்புமாக்கு நம்ம இட்லியை உதிர்க்கிற மாதிரி நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உதிர்த்து விட்ட பிறகு இதில் இப்போது புட்டுக்கு தேவையான தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இந்த க்ரீன் மூங் தாலில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் அண்ட் அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இது குழந்தைங்களோட வெயிட் கெயினுக்கு நல்லது. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்தது நாட்டு சர்க்கரை ஒரு 1/2 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இதில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். மாவு அரைக்கும் போது கூட நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கடைசியாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த புட்டு குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்மளோட ஸ்கின்னுக்கும் ஏருக்கும் கூட நல்லது. இப்போது இந்த மாதிரி நல்லா உதிரியாக கலந்து விட்டுக்கோங்க. நான் கலந்துகிட்டே இருக்கும் போதே பசங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த அளவுக்கு உதிரியாக உதிர்த்து விட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பச்சை பயிறு புட்டு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை பாய்.